இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஒரு ஹெர்பல் ட்ரிங்க் வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். இது வந்து நார்மலாக காஃப், கோல்டு எல்லாத்துமே சீக்கிரமாக வந்து க்யூர் ஆகும். ஒரு 3 டைம்ஸ் வந்து கண்டினியூஸாக குடித்தாலே பெர் டே வந்து நம்மளுக்கு க்யூர் ஆகும். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த லெமனையும் இஞ்சியவும் நல்லா வந்து பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் நம்ம கட் பண்ணியிருக்கோம்ல லெமன், ஜிஞ்சர், க்ளவுஸ், பெப்பர் எல்லாமே போட்டு வாட்டர் சேர்த்துட்டு நல்லா வந்து இதை பாயில் பண்ண விட்டுலாம். 1 டம்ளர் ஊற்றலாம். 1 டம்ளர் வந்து கொஞ்சம் வத்துற அளவு நல்லா வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம 1 டம்ளர் போட்டு பண்ணோம் இல்லையா, 1 டம்ளர் வந்து நல்லா வற்றி கொஞ்சம் பாதியாக வந்து குறைஞ்சிருக்கும். அது குறைஞ்சதுக்கப்புறம் ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு பவுலில் ஊற்றி நம்ம சர்வ் பண்ணலாம். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.